லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பாருங்க காய்ஸ். மீனா வந்து 3 குட்டி போட்டுருக்கு காய்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா காய்ஸ், இது வந்து ஃபஸ்ட்டு குட்டி, இது வந்து 2வது குட்டி, 3வது குட்டி காய்ஸ். 3 குட்டி 2 காய்ஸ், கடை குட்டி 1 காய்ஸ். பாருங்க காய்ஸ், இது சந்தையில் வாங்கிட்டு வந்தது காய்ஸ். பாருங்க காய்ஸ், இது வந்து நீட்ட கம்ப்ளீட் நிற்குது காய்ஸ். காய்ஸ் இதுங்க காய்ஸ், கடாயை காட்டுறேன் காய்ஸ். இதோ கடாய் காய்ஸ். பாருங்க காய்ஸ், நான் அண்ணன் முட்டுது.